வாழ்க வளமுடன். யோக வாழ்வு என்றால் என்ன? இனிமையாக இணைந்து கலந்து உடலும் உயிரும் இணைய வாழ்தல் யோக வாழ்வு. அந்த யோகத்தை பற்றி கூறிய பதஞ்சலி முனிவரும் இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரா, தாரணா, தியானம், சமாதி என்று 8 நிலைகளை குறிப்பிட்டார். அதுல உடலுக்கான நன்மையை கொடுக்கக்கூடிய ஆசனம். ஆசனம் என்பதற்கு வேதாத்ரி மகரிஷி அவர்கள் கூறக்கூடிய விளக்கம், ஆசனம் என்றால் இருப்பு நிலை, இருக்கை நிலை. நாம் எப்படி அமர்கிறோம் என்பதை பொறுத்து அமைகிறது. அந்த ஆசனங்கள் நம்முடைய உடலை சரிவர பாதுகாக்க இரத்த ஓட்டத்தை சரிப்படுத்துகிறது என்பது அருட்தந்தையின் வாக்காகும். அரணை கடித்தால் என்ன செய்யலாம்? சாரணை செடியின் வேர் 20 கிராம் அளவு எடுத்து துளசி சாறு விட்டு அரைத்து பசும்பாலில் கலந்து பருக வேண்டும். அது மட்டுமல்ல, சாரணை வேர் துளசி சாறு விட்டு அரைத்ததை கடிவாயில் பற்றும் போட விரைவில் குணமாகும். வாழ்க வளமுடன்.